ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போனால் LDR செக்யூரிட்டி அலார்ம் சிஸ்டம். அதான் வந்து ஒரு தெஃப்ட்டு வந்து அந்த அலார்ம் சிஸ்டம் தாண்டி போனால் அது வந்து அலார்ம் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இதுக்கு தேவையான காம்போனன்ட் வந்து ஒரு LDR சென்சாரு, பிரெட் போர்டு, ஒரு டிரான்சிஸ்டர், அதுக்கப்புறம் பஸ்ஸரு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜம்பர் வயரு, அதுக்கப்புறம் ஒரு லேசர் லைட்டு, அதுக்கப்புறம் பேட்ரி. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நான் பிரெட் போர்டும் டிரான்சிஸ்டர் எடுத்துக்கிறேன். டிரான்சிஸ்டர் வந்து நான் பிரெட் போர்டில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, கனெக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நான் பஸ்ஸை எடுத்துக்கிறேன். பஸ்ஸை பாசிட்டிவ் வந்து நான் டிரான்சிஸ்டரோட 3rd பின்னில் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, கனெக்ட் பண்ணிவிட்டேன். நெக்ஸ்ட்டு நான் ஒரு வயர் எடுத்துக்கிறேன். வயர் எடுத்துக்கிட்டு நம்ம பாசிட்டிவ் பேட்டரியோட கொடுக்க போகிற பாசிட்டிவ்லேருந்து நான் டிரான்சிஸ்டரை பின்னில் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நெகட்டிவ் அந்த கொடுக்குற பாதையிலேருந்து இதோட மைனஸில் கொடுத்துக்கிறேன். ஓகே, நான் பஸ்ஸோட நெகட்டிவில் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் தள்ளி கனெக்ட் பண்ணிக்கிறேன், ஏன்னா இடிக்குது. வயரை வந்து கனெக்ட் பண்ண முடியல. ஓகே, கனெக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நான் LDR சென்சார் எடுத்துக்கிறேன். அதை வந்து நான் பிரெட் போர்டில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஜம்பர் வயர் எடுத்து நான் LDRோட பாசிட்டிவ்க்கு வந்து நான் பிரெட் போர்டில் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நெகட்டிவாக நம்ம LDR சென்சாரில் கிரவுண்டில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, கனெக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இதுக்கும் டிரான்சிஸ்டராக சிக்னல் கொடுக்கணும்ல, ஆனால் LDR சென்சாரில் இருக்க D1 இருக்கும். அந்த பின்லேருந்து நம்ம டிரான்சிஸ்டரோட மிடில் பின்னில் வந்து நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். கனெக்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு நான் பேட்ரி எடுத்துக்கிறேன். பேட்ரியோட மைனஸ் வந்து நான் பிரெட் போர்டில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ப்ளஸ்ஸும் பிரெட் போர்டில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.